Hello friends, welcome to Gomathi's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி பாத்தீங்க அப்படினா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்ல ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபி வெள்ளையப்பமும் அது தொட்டு சாப்பிடுற மாதிரியான பச்சை மிளகாய் கார சட்னி ரெண்டுமே எப்படி செய்யலாம்ங்கறத தான் பார்க்க போறோம். இந்த சட்னியோட இந்த போண்டா செம்ம காம்பினேஷனா இருக்குங்க. கூடவே ஒரு சுட சுட காஃபியோ டீயோ சாப்பிட்டோம் அப்படினா ஈவினிங் டைம் நல்ல ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட ஒரு ஃபீலே கிடைக்கும் நமக்கு. இப்போ வாங்க இந்த வெள்ளையப்பமும் சட்னியும் எப்படி செய்யலாம்ங்கறத பார்க்கலாம். கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல நம்ம வெள்ளையப்பம் செய்கிறதுக்கு மாவு ஊற வச்சுக்கணும். அதுக்கு அளவுகள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி மெஷரிங் கப்பில் தான் அரிசி பருப்பெல்லாம் அளந்துருக்கிறேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லை அப்படின்னா வீட்டில் ஏதாவது இருக்கிற டம்ளரோ பவுலோ எதில் வேணால் அளந்துக்கலாம். இப்போ மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த பச்சரிசி இருக்குதோ அதை எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே அளவு எந்த கப்பில் அளந்துருக்கீங்களோ அதே அளவு 1 கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா எடுத்த கப்லே பாதி கப்பு, அப்படி இல்லைன்னா மெஷரிங் கப் வச்சுருந்திங்கன்னா 1/2 கப் அளவுக்கு உருட்டு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. தோல் இருக்கிறது தோல் இல்லாதது நீங்கள் எது வேணால் சேர்த்துக்கலாம். பட் தோல் இல்லாதது போடுறப்ப தான் உங்களுக்கு வெள்ளையாக கிடைக்கும். இது 3யுமே ஒன்றாவே சேர்த்து நல்லா களைஞ்சி நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா சாமான்களையும் ஒன்றாவே சேர்த்து நான் ஊற வச்சுருக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 3-4 மணி நேரமாக ஊறிக்கிட்டு இருக்குது. இதுவே நீங்கள் நிறைய அரைக்க போகிறீங்க அப்படின்னா உளுந்தை மட்டும் தனியாக போட்டு நம்ம இட்லிக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிட்டு அரிசியை தனியாக நீங்கள் அரைச்சிக்கலாம். அதேமாதிரி இதை அரைக்கிறது நீ கிரைண்டரில் மிக்சியில் எதில் வேணால் அரைச்சிக்கலாம். எதில் அரைச்சாலுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா வழுன்னு அரைச்சிக்கணும். அரிசி குருணையாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம எண்ணெயில் போடுறப்ப சம்டைம்ஸ் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நல்லா வழுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் பார்த்திங்க அப்படின்னா இதை கிரைண்டரில் போட்டு தான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிருக்கிறேன். ரொம்ப கெட்டியாக இட்லி மாவு மாதிரி அரைக்கல, கொஞ்சமாக தண்ணி விட்டே நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்போட அளவுன்னு பார்த்திங்கன்னா மெஷரிங் டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை கையால் நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா தோசை மாவு பதத்துக்கு இந்த அளவுக்கு கரைச்சி வச்சா போதும். இப்போ இந்த கரைச்ச மாவு பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 4 மணி நேரம்லேருந்து 5 மணி நேரம் புளிக்கணும். புளிச்சதுக்கப்புறம் நம்ம போண்டா போட்டோம் அப்படின்னா போண்டா நல்லா மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சோடா உப்புலாம் போட வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு உடனே செய்யணும் அப்படின்னா இதில் நம்ம சோடா உப்பு போட்டு தான் செய்ய முடியும். இப்போ இது புளிக்கட்டும். புளிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் காலையில் ஒரு 8-9 மணிக்கு நான் மாவு ஆட்டி வச்சுருந்தேன். இப்போ 4-5 மணிக்கு மாவு நல்லா புளிச்சு வந்திருக்குது பாருங்கள். ரொம்ப பொதன்னு இட்லி தோசை மாவு மாதிரி புளிக்கணும்னு அவசியம் இல்லை. பட் கொஞ்ச நேரம் புளிச்சாதான் அந்த போண்டாவோட டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவுலேருந்து நான் பாதி அளவு மாவை எடுத்து தான் இப்போ நான் போண்டா செய்ய போகிறேன். அதனால் இதை நம்ம கலந்துட்டு நம்ம வேறு பாத்திரத்துக்கு கொஞ்சமாக மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு கலக்கிறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். மாவோட கன்சிஸ்டன்சியும் தெரியும், மேலும் பார்த்திங்கன்னா மாவு எந்த அளவுக்கு புளிச்சிருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ இதுலேருந்து பாதியை நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த பாதி அளவு மாவுக்கு தான் இப்போ நான் உங்களுக்கு அளவு சொல்ல போகிறேன். முழுக்கனா இதை அப்படியே டபுள் பங்காக மாற்றிக்கோங்க. இதில் போட போகிறதுன்னு பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி, அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா நல்லா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பல்லாக கீறின தேங்காய், கொஞ்சம் போல் கருவேப்பிலை. உங்கள்கிட்ட இஞ்சி இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக, அதாவது 1 டீஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இப்போ இஞ்சி இல்லை, அதனால் சேர்க்கலை. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்த மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். கெட்டியாக இருந்தால் மாவு உங்களுக்கு வேகாது, தண்ணியாக இருந்தால் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சிக்கு மாவை கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த போண்டா போடுறதுன்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் பெரிய சைஸ் போண்டாவாக தான் போட போகிறேன். அதனால் கொஞ்சம் சட்டியில் அதிகமாகவே எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கிறேன். பொதுவாக பார்த்திங்கன்னா வெள்ளையப்பம் வெங்காயம் போடாமல் தான் செய்வாங்க ட்ரெடிஷ்னலாக. பட் டேஸ்ட் நமக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதை போட்டு நல்லா கலந்துக்குவோம். எண்ணெயும் நல்லா காயட்டும். இப்போ
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா மாவை வந்து ஈரம் பண்ணின கரண்டியால் இந்த மாதிரி நீங்கள் போடலாம். அப்படி இல்லைன்னா கையை வந்து ஈரம் பண்ணிவிட்டு போண்டா எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உருட்டி போட்டுக்கலாம். உங்களோட விருப்பம்தான். இந்த போண்டா வேகிறதுன்னு பார்த்திங்கன்னா முக்கியமாக மிதமான தீயில தாங்க வேகணும். ரொம்ப அதிக தீயில வேக வச்சிங்கன்னா உள்ள மாவாகவே இருக்கும், வெளியில் செவந்துடும். இதுவே ரொம்ப கம்மியான தீயில வேக வச்சிங்க, சிம்மில் வச்சு வேக வச்சிங்கன்னா எண்ணெய் குடித்த மாதிரி ஆகும். அதனால் ஒரு மிதமான தீயிலே செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவு சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு. நல்லா வந்து வெள்ளையாப்பமும் பொரிஞ்சு வந்துருச்சு. முதல் பேட்ச் அப்படிங்கிறனால உங்களுக்கு இந்த அளவுக்கு லைட்டாக வெள்ளையாக இருக்கும். அடுத்தடுத்து வர போண்டாலாம் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நல்லாவே உங்களுக்கு செவந்து வர ஆரம்பிக்கும். இப்போ இதை வந்து எடுத்துடலாம். நம்மளோட நல்ல மொறுன்னு உள்ள நல்லா சாஃப்டான வெள்ளையப்பம் இல்லை போண்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த போண்டாவுக்கு ஏற்ற நல்ல காரசாரமான பச்சை மிளகாய் சட்னி எப்படி செய்யலாங்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் டேபிள் ஸ்பூன், அதாவது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மிதமான தீயில கடலைப்பருப்பு நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். ரொம்ப கருகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு நல்லா செவக்க ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் இந்த எண்ணெயை வடிச்சிட்டு பருப்பை மட்டும் நம்ம எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு வந்து பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள், பருப்பு எந்த அளவுக்கு செவந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு செவந்தா போதும். இப்போ அடுத்ததாக வந்து இதில் பச்சை மிளகாய், காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் ஒரு 7-8 பச்சை மிளகாவை உடச்சி போட்டு நல்ல ஒரு வெளிர் நிறமாகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். முழுசாக போட்டிங்க அப்படின்னா பச்சை மிளகாய் வெடிக்கும். அதனால தான் நான் உடச்சி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதுவுமே நல்லா வெளிராக மாறி இருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கிறப்ப நம்ம எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு பச்சை மிளகாய் ரெண்டுமே பதமாக வந்து வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதில் என்னென்ன சாமான்கள் போட்டு சட்னி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வறுத்த சாமான்கள் எல்லாருமே நல்லா ஆறுனதுக்கப்புறமா சின்னதாக ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதிலே பார்த்தீங்க அப்படின்னா பெருங்காய பொடி கொஞ்சம் தாராளமாகவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து 1/3 கப் அளவுக்கு துருவின தேங்காய், அதாவது அரை கப்பில் கொஞ்சம் கம்மியாக எடுத்து சேர்த்தா போதும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நமக்கு இப்போ கொஞ்சமாக தான் சட்னி அரைக்க போகிறோம், அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் கொரப்பாக அரைச்சிக்கணும். ரொம்ப வழுன்னு தண்ணியாக அரைக்கக்கூடாது, கெட்டியாக இருக்கணும் இந்த சட்னி. இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் வந்து ஒரு 1/4 கப்பு போல் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொரப்பாக கெட்டியாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த சட்னி ரொம்ப தண்ணியாக இருக்கிறத விட இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் இந்த வெள்ளையப்பம் அதே மாதிரி வடை போண்டாவுக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தாளிக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த சட்னியும் இந்த போண்டாவையும் இதே மாதிரி அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதிஸ் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.